ஹலோ எவ்ரிவான், வெல்கம் டு மை ட்ரீம் சேனல் தமிழ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு நல்ல கோல்டு. ஸோ அதனால் அவளுக்கு கொஞ்சம் கஷாயம் போடலான்னு சொல்லி பிளான் பண்ணேன். அதுக்காக தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இஞ்சியை தோல் சீவி இவ்வளோ பெருசாக எடுத்துக்கோங்க. இந்தளவுக்கு இஞ்சி இருந்தால் போதும். தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக வர மல்லி இருக்குல்ல, கொத்தமல்லி, அது சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக குருமிளகு, இவ்வளோ மிளகு சேர்த்துக்கோங்க. இது நல்ல எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். அண்ட் இதெல்லாம் வந்து ஒரு கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இடித்து செஞ்சோம் அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு இடிக்க கொஞ்சம் டைம் இல்லை, எந்திரிச்சதே ரொம்ப லேட்டு. அதனால் நான் வந்து மிக்சியில் ஒரு ஓட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கொரப்பாக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஒரு சொம்பு மட்டும் தண்ணி வச்சுக்கலாம். சுடு தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு கொதி வந்த உடனே சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 to 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் வந்து பார்த்திங்கன்னா, இது கூட சர்க்கரை சேர்க்கக்கூடாது. சர்க்கரை சேர்த்திங்கன்னா கேட்கவே கேட்காது. இப்படியே கொடுத்திங்கன்னா சூப்பராக கேட்கும். அதனால் நான் வந்து சர்க்கரை சேர்க்கலை. இது வந்து ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் குடிக்கலாம். காலையில் அப்புறம் ஈவினிங் டீ காஃபிக்கு பதில் இதை நம்ம கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் குடிக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் மஞ்சள் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். மஞ்சள் சேர்த்தணும் அப்படின்னா அந்த வாசத்துக்கு 2 பேரும் குடிக்க மாட்டாங்க. அதனால் நான் வந்து இன்றைக்கி மஞ்சள்லாம் ஆட் பண்ணல. சும்மா ஒரு 1/4 டம்ளர் மட்டும் அவங்க 2 பேர்த்துக்கும் எடுத்து கொடுக்குறேன். இது குடிக்க வைக்கிறதுக்குள்ளார என்ன ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறான்னு தெரியல. எனக்கும் டீ பக்கத்துலேயே ரெடி ஆகுது. குடிச்சிட்டு பாப்பா ரியாக்ஷன் பாருங்கள் எப்படின்னு.